ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு யூ ஃபீல் ஹாப்பி யூடியூப் சேனல். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்னென்னா ரம்ஜான் ஸ்பெஷல், ரம்ஜான் ஆஃபர்ஸ். எங்கள் கிட்டே ரெயின்ட்ராப் பேங்கிள்ஸ் ரீஸ்டாக் பண்ணியாச்சு, அதனால் நிறைய அவைலபிளில் இருக்குது. எங்கள் கிட்டே ரெயின்ட்ராப் பேங்கிள்ஸ் ஆர்டர் பண்ணுறவங்களுக்கு 2 விதமான கிஃப்ட் உங்களுக்கு அவைலபிளில் இருக்கும். ஒன்று ரிட்டன் கிஃப்ட், இன்னொன்று ரம்ஜான் கிஃப்ட். எப்பயுமே யூஸ்வலாக எங்கள் கிட்டே ஆர்டர் பண்ணுறவங்களுக்கு ரிட்டன் கிஃப்ட் நாங்கள் கொடுப்போம். இந்த வாட்டி ரிட்டன் கிஃப்ட் மட்டும் இல்லாமல் ரம்ஜானுக்கான கிஃப்ட்டும் அதில் அவைலபிளில் இருக்குது. ஸ்க்ரீனில் தெரிகிற பிக்சர்ஸை எங்களுக்கு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு வாட்ஸ்அப் மூலயமா காண்டாக்ட் பண்ணி ஆர்டர் பண்ணிங்கன்னா நீங்கள் ஆர்டர் பண்ணுற ஒவ்வொரு ஆர்டருக்கும் 2 கிஃப்ட் உங்களுக்கு அவைலபிளில் இருக்குது. ஸோ ப்ளீஸ் சீக்கிரமாக ஆர்டர் பண்ணுங்கள். இந்த ரம்ஜான் வரைக்கும் இந்த ஆஃபர் போயிட்டுருக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ், தேங்க்யூ ஆல்.